ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சுக்கு மிளகு பால் எப்படி செஞ்சு குடிக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நாட்டு மருத்துவம், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி இருமல்லாம் இருந்தால் இது வந்து சீக்கிரமாகவே கேட்கும். நீங்கள் ஒரு 2 பொழுது இது குடித்தாலும் கூட போதும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். இது ரொம்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இனி போட போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு என்னதெல்லாம் வேணுங்கிறத பார்க்கலாம். 2 கிளாஸ் பால் எடுத்துருக்கு. இதை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நாட்டு சக்கரை, கருப்பட்டின்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது போட்டு குடிச்சிக்கலாம். 2 துண்டு சுக்கு எடுத்துருக்கேன். அப்புறம் 2 டீஸ்பூன் மிளகு, இதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க சுக்கை நல்லா இடித்து இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு சுக்கையும் மிளகையும் நம்ம நல்லா இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இங்கே வந்து நான் இப்போ பால் காய்ச்சி வச்சுட்டேன். பால் வந்து நல்லா சூடாக இருக்கட்டும். சுக்கும் மிளகும் போட்டு நம்ம திரிச்சது வந்து பவுடர் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நல்லா சலிச்சிட்டு அப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சுக்கும் மிளகும் வந்து நம்மளோட இருமல் சளிக்கு வந்து ரொம்ப நல்ல மருந்து. இது வந்து நீங்கள் வெறும் பாலில் கூட நீங்கள் இதை ஆற்றி குடிக்கலாம். அண்ட் இது வந்து ரொம்பவே சீக்கிரமாக நம்மளோட சளி இருமல் எல்லாமே சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னரில் நீங்கள் இதை போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம நாட்டு சர்க்கரை, நம்ம கருப்பட்டி இருக்குல்ல, அதை வந்து நல்லா இடித்து இந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே நீங்கள் காஃபிக்கு கூட நீங்கள் இதை ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சுக்கு வேறு மிளகுக்குள்ளே பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. இது 3மே நம்மளோட இருமல் சளிக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இது வந்து ஒரு நாட்டு மருந்துங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். இருமல் இருந்தாலுமே ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் இதை ஒரு 2 டைம் குடித்தாலும் போதும். டீக்கு பதில் நீங்கள் இதை டெய்லி ஈவினிங் நீங்கள் ஒரு டைம் நீங்கள் ஆற்றி குடித்தாலுமே உங்களுக்கு வந்து இருமலோ சளியோ இருந்தால் ரொம்ப சீக்கிரமாகவே கேட்டுரும். நம்ம சமையலில் கூட நார்மலாக சுக்கு மிளகு இதெல்லாமே சேர்த்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே ஒரு மருத்துவம் தான். உங்களுக்கு உடல் வலி, மேல்கால் வலி, நெஞ்சு வலிலாம் இருந்தால் கூட நீங்கள் இதை ஒரு வேளை ஆற்றி குடிக்கலாம். பால் சேர்த்துக்காதவங்க வந்து வெந்நிலையோ இல்லாட்டி சாதம் வடிக்கிற சுடு தண்ணியில் கூட நீங்கள் இதை வந்து ஒரு வேளைக்கு ஆற்றி குடிக்கலாம். இது ரொம்ப நல்ல ஒரு மருத்துவம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.